அத்தை, எங்க அம்மா இப்பதான் போன் பண்ணாங்க. இடம் விக்கிறேன்னு சொல்லிருந்தாங்கல்ல, அது நாளைக்கு ரிஜிஸ்டர் பண்றாங்களா? எனக்கு கையெழுத்து போட வர சொன்னாங்க அத்தை. இங்க பாருமா, போனியா கையெழுத்து போட்டோமா, ஒரு ரூபாய் சாப்பிட்டோமான்னு வந்து நேரு, புரியுதா? ஏன் அத்தை, எனக்கு பங்கு இருக்குதே சொத்துல. கையெழுத்து போட்டு எனக்கு சேர வேண்டியது நான் வாங்கிட்டு வரணும்ல, எனக்கு பசங்க இருக்குது இல்ல. ஏமா, அவனே எந்த கஷ்டத்துக்கு விக்கிறானோ, உன் குழந்தைங்களுக்கு தாய் மாமா அவன், கடைசி வரைக்கும் வர உறவு அது, புரியுதா? சொந்தம் அது. நாளைக்கு நீ கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டு வந்தீங்கன்னா, நாளைக்கு ஏதோ ஒன்று பொண்ணுக்கோ பிள்ளைக்கோ காது குத்தலோ, உன் பொண்ணு பெருசாயிட்டா, பெரிய மனுஷன் ஆயிட்டா, அப்போ அவன் தானே வந்து செய்யணும் தாய் மாமான்னு முன்னாடி. நாளைக்கு அவன் என் தங்கச்சிக்கு இது செய்யணும், என் தங்கச்சி பசங்களுக்கு இது செய்யணும், அவன் ஆசையா சொன்னா கூட அவன் பொண்டாட்டி போ போ, அவன் தங்கச்சி போச்சியே அன்னைக்கே பாத்துட்டேன், அன்னைக்கே கையெழுத்து போட்டு தானே காசு வாங்கிட்டு போனா அப்படின்னு சொல்ல மாட்டாளா? அவனுக்கு எங்க வச்சுக்குவான் மூஞ்சிய? அதுக்கெல்லாம் நீ இடம் கொடுக்க கூடாது. சந்தோஷமா கையெழுத்து போட்டுவாமா. அவன் கொடுத்தா கூட வானா அண்ணா, நீயே என்ன கஷ்டத்துக்கு வைக்கிறியோ நீ வச்சுக்கோ, நீ நல்லா இருந்தா நான் நல்லா இருந்த மாதிரினா அப்படின்னு சொல்லிட்டு வா, புரியுதா? என்னத்த எப்படி சொல்லிட்டீங்க? அப்ப எங்க அம்மா சொத்து எனக்கு எதுவும் வேணாம் பங்கு. உன் புருஷன் நல்லா தானே சம்பாதிக்கிறான், நல்லா தானே இருக்கிற. நாளைக்கு உறவுக்குள்ள விரிசல் வந்துருமா, புரியுதா? இந்த பணத்தினாலதான் முக்காவாசி உறவே பிரியுது. அதனால வேணாமா. உன் அண்ணன் நல்லா இருந்தானா நாளைக்கு உனக்கு உன் பிள்ளைங்களுக்கு தாமா செய்ய போறான். நாளைக்கு உன் பிள்ளைங்களுக்கு எதனா விசேஷம்னா அவன் தாமா முன்னாடி வந்து நிப்பான். நீ கையெழுத்து போட்டு காசு வாங்கிட்டு வந்துட்டேன்னு வச்சுக்க, அவன் கடமைக்கு தான் வந்து நிப்பான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், எதுவா இருந்தாலும் முடிவு செய்ய. ஐயோ ஆமாத்த, நீங்க சொல்றது சரிதான். எங்க அண்ணனாலதான் நான் நல்ல இடத்துல வாக்கப்பட்டு சந்தோஷமா இருக்கிறேன். எங்க அண்ணன் எனக்கு நிறைய செஞ்சிருக்காரு அத்தை. எங்க அண்ணன் நல்லா இருந்தா எனக்கு அதுவே போதும். நான் சந்தோஷமா கையெழுத்து போட்டு வரேன் அத்தை.